நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டு இருப்பது உங்கள் ஐ வேர்ல்ட் டிவி. இது உங்கள் சாதனை உலகம். சாதனை புரிவது நீங்கள், சந்தர்ப்பத்தை உருவாக்குவது நாங்கள்.
morning, everyone. I heartily welcome you all on behalf of Billabong High International School, Kanchipuram, for the prestigious occasion of a school inauguration program. It is very difficult to believe what was once dreamt is being fulfilled now. The idea of putting the foundation of an educational institution is so inspiring. What was once planted as a sapling is now all grown into a large tree. Here, I can see a blend of extraordinary and smart students and their parents who have made this day arrive. They have come to us from each and every corner of the city. I find it to be my pleasure to address you people who are the young minds of today and the responsible citizens of tomorrow. I and the whole of our dedicated teachers team appreciate the efforts put in by the parents along with their wards. So, here I feel privileged to extend my warm welcome to all the dear parents who are constantly extending their support and to love the pupils as well as the faculty members of the school. Taking a morning further and to begin with the inaugural function, I on behalf of everyone present here heartily welcome the inaugurator and the dignitary of the priceless function today, the guest of honor, Mr. Shanmugunathan, who is the DGM of Indian Bank, Ms. Lina Ashrar, who is the founder of Billabong School, our beloved chairman and our principal ma'am, to grace this occasion. Thank you. Thank you, Ms. Alia. I request our dear chairman, sir, to felicitate the chief guest. Please, sir. நமது சிறப்பு விருந்தினர் திருமதி லீனா ஆஷர் அவர்களை பொன்னாடை போர்த்தி நமது பள்ளி தலைவர் திரு ராதாகிருஷ்ணன் கௌரவிப்பார். Next, we request Mr. Sai to give a speech. To receive the honor from our chairman, sir. தற்பொழுது திரு சாய் அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க உள்ளனர். Next, we request Mr. Rajagopalan, AGM of Indian Bank, to get the felicitation from our chairman, sir. Next, we call upon Mr. Natarajan, sir, to receive the honor. சீப் கெஸ்டாக வந்திருக்கும் லீனா மேடம் அவர்களுக்கும் எங்கள் நிறுவனத்தை நிதியுதவி வழங்கிய இந்தியன் வங்கியின் மேலாளர் அவர்களுக்கும் காமாட்சி அம்மன் கோயிலின் குருக்கள் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை இந்த வருகையை ஏற்றி கொண்டு வருகையை தந்ததுக்கு மனமார்ந்த எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம். தேங்க்யூ சார். ஸோ ஹீஸ் அ சிம்பிள் அண்ட் அமேசிங் பர்சனாலிட்டி, a man of chief men and man
who has gone a long way. Can you guess who am I talking about? Yes, you are right. It's none other than your respected chairman, Mr. Radhakrishnan. Having belonged to a humble family, he struggled a lot to get standard education. He was born to a hand-working farmer and had his schooling in Vellore. Following that, he completed his BSc Computer Science in Kanchipuram. Since then, the unquenchable thirst which was burning inside his heart powered the world to create high international schools where the best education shall be provided. So let us call upon Mr. Sri Radhakrishnan for give the speech. Thank you. எமது பள்ளியின் தலைவர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் வேலூர் மாவட்டத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். பின்னர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இளங்கலை கணிப்பொறி அறிவியல் பட்டத்தை வெற்றிகரமாக முடித்தார். இன்றைய மாணக்கர்களுக்கு தரமான கல்வி வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் நமது கல்வி நிறுவனத்தை நிறுவியுள்ளார். இது மட்டுமல்லாமல் 3 கல்வி நிறுவனங்களை வெவ்வேறு இடத்தில் நிறுவியுள்ளார். இத்தகைய பெருமைக்கும் தகுதிக்கும் உரிய எமது பள்ளி தலைவர் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அன்புடன் அழைக்கிறோம். இங்கே வருகை புரிந்திருக்கும் கேகேஎல் சேர்மன் லீனா சார் அவர்களுக்கும் கேகேஎல் உடைய சிஇஓ சாய் சார் அவர்களுக்கும் இந்தியன் வங்கியின் ஏஜிஎம் அவர்களுக்கும் மற்றும் என்னுடைய வழக்கறிஞர் நண்பர் அவர்களுக்கும் என்னுடைய நண்பர் அவர்களுக்கும் மற்றும் பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களை நம்பி முதலாம் ஆண்டிலேயே 600 மாணவர்களுக்கு மேல் இங்கே இது அட்மிஷன் போட்டிருக்கோம். எங்களை நம்பி இவ்வளோ தூரம் நம்பிக்கையை வச்சு அட்மிஷன் போட்ட பெற்றோர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த நம்பிக்கையில் நீங்கள் எங்களை வந்து இந்த பள்ளியில் வந்து நீங்கள் சேர்த்தீங்களோ அந்த நம்பிக்கை 1% கூட வீணாகாமல் உங்களுடைய குழந்தைகளை எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஆட்சியாளர்களாக உருவாக்க வேண்டியதுதான் எங்களுடைய கனவு. அந்த கனவினை நிச்சயமாக நாங்கள் செய்வோம். மற்ற அது மட்டும் இல்லாமல் மற்ற ஸ்கூலுக்கும் நம்ம ஸ்கூலுக்கு என்ன வித்தியாசன்றது உங்களுக்கு வந்து லீனா சார் வந்து உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக சொல்லுவாங்க. பெற்றோர் மெயினாக நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, மற்ற குழந்தைங்களோட உங்கள் குழந்தைங்களோட நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. அடுத்த குழந்தைங்கள உங்கள் குழந்தைங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. நீங்கள் என்ன நினச்சி இந்த பள்ளியில் சேர்த்தீங்களோ அதை விட சிறப்பான ஒரு எதிர்காலத்தை உங்கள் மாணவர்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக அமைச்சு கொடுப்போம். எங்களை நம்பி சேர்ந்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை சேர்த்துக் கொள்கிறேன். இங்கே வந்த அனைவருக்கும் என் நன்றி. தேங்க்யூ சார். அடுத்ததாக திரு ராஜகோபால் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேச அன்புடன் அழைக்கின்றோம். மதிப்பிற்குரிய பள்ளி நிர்வாகி, பள்ளி பிரின்சிபல் மற்றும் ஆசிரியர்கள், இங்கு பில்லபாங்கோட பேசிக்கலாக ஆஸ்திரேலியன் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், பேரண்ட்ஸ், சில்ட்ரன், குழந்தைகள் எல்லாருக்கும் என்னோடய முதற்கு வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். ஆக்சுவலி எங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது இந்த ஸ்கூலுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு. இவங்க வந்து ஏற்கனவே திருத்தணியில் ஒரு ஸ்கூலுக்கு நாங்கள் பண்ணியிருக்கோம். அது ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ஸ்கூலு. ஆக்சுவலாக நீங்கள் எடுத்த ஒரு முடிவு நல்ல முடிவுன்னு எனக்கு தோணுது. யூ டேக்கன் எ ரைட் டெசிஷன் டு கிவ் எ குட் எஜுகேஷன் டு யுவர் சில்ட்ரன். ஆக்சுவலி எஜுகேஷன் ஸ்கூலிங்கிறது ஈஸி இப்போல்லாம், ஏன்னா தெருவுக்கு தெரு ஸ்கூல் இருக்குது, அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் நல்ல ஸ்கூல்னு கிடைக்கணும் இல்லையா, தட் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட். ஏன்னா பசங்களுக்கு நீங்கள் சொத்து பத்து சேர்த்து வைக்கிற பெரிய விஷயமே இல்லை. ஆனால் அறிவு நாலெட்ஜை வந்து யாருமே கொடுக்க முடியாது. அதுவும் ஆரம்பத்துலேருந்து கொடுத்தோம்னா தான் கரெக்டாக வரும். நடுவில்லாம் போய் இது வந்து நம்ம சரி பண்ணக்கூட விஷயம் இல்லை. பைசா சம்பாதிக்கிறது எப்போலாம் சம்பாதிச்சிடலாம். ஆனால் பேசிக்கலாக வந்து நமக்கு தேவையான கல்வி அறிவுங்கிறத கொடுக்கறது வந்து ஒரு பெரிய விஷயம். அதனால் தான் மதா பிதா குரு தெய்வம் சொல்கிறதுக்கு. ஏன்னா குரு ஏன் தேர்ட் பிளேஸில் சொல்கிறாங்க, தெய்வம்லாம் கடைசி தான், பணங்கிறது எப்போ வேணாலும் வரும். ஆனால் டீச்சர்ஸ்க்கு மிஞ்சின ஒரு டீச்சர்ஸை போல ஒரு ப்ரொஃபஷன் கிடையவே கிடையாது உலகத்தில். இப்போ நாங்கள்லாம் ஒன்றும் இல்லை, யாரோ பணத்தை எடுத்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம், அது பெரிய வேலை இல்லை. ஆனால் பேசிக்கலாக கல்வி அறிவை கொடுக்கறதுங்கிறது வந்து அந்த டீச்சர்ஸால் தான் முடியும். அதுவும் இந்த எல்கேஜி யூகேஜி ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ பொறுமையான ஒரு ஆளை நீங்கள் உலகத்திலே பார்க்க முடியாது.
ஏன்னா அம்மா அப்பா வந்து வேறு வழி கிடையாது, பசங்க நம்மளை படுத்தினாக்க நம்ம தாங்கிக்கணும், வேறு வழி கிடையாது, நம்ம பெற்றுட்டோங்கிறதுனால. வேறு டீச்சர்ஸ் அப்படி கிடையாது, அவங்க அவ்வளோ தூரம் பொறுமையாக இருக்காங்கனாக்கா, அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க நர்ஸ் மாதிரி டீச்சர்ஸும் வந்து அவ்வளோ ரொம்ப போற்றி வணங்குதலுக்குரிய ஒரு ப்ரொஃபஷன் அது. அதனால் அதுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ ரெக்கக்னைஸ். அதே மாதிரி வந்து இந்த கல்வி செல்வத்தை வந்து நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டாக ஒரு விஷயமாக கொடுக்க வேண்டியது. ரெண்டாவது, நாலெட்ஜ் இஸ் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய அரசியல்வாதியாக இருக்கட்டும் அல்லது தலைவராக இருக்கட்டும், அவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒருத்தர் இருப்பாங்க, அது உங்களுக்கே தெரியாது. உங்களுக்கு வந்து இப்போ கவர்மெண்ட் ரன் பண்ணுற பார்த்தீங்கன்னா இங்கே பாலிட்டிஷியன்ஸ் கிடையாது, அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற ஆஃபீஸர்ஸ் தான் ரன் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும், கரெக்டாக தெரியும், சஜஸ்ட் பண்ணுறது. அதனால தான் ராஜாவோட மந்திரி ரொம்ப முக்கியம். ஏன்னா மந்திரி வந்து ரொம்ப அறிவாளி ராஜாவோட, அதனால் அறிவுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், பணத்தை விட வெரி இம்பார்ட்டண்ட். பணம் எப்போனா சம்பாதிக்கலாம், அதனால் பசங்களுக்கு வந்து ஒரு நல்ல எஜுகேஷன் கொடுக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த ஸ்கூலை நீங்கள் சூஸ் பண்ணது. பிகாஸ் இந்த ஸ்கூலில் வந்து எல்லா டைப் ஆஃப் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இருக்கும், ஃபாரின் எஜுகேஷனுக்கு ஈக்குவலாக இருக்கும், ஃபீஸ் வந்து ரொம்ப மாடரேட்டாக தான். ஏன்னா நாங்கள் வந்து இந்த ப்ரொபோசல் கொடுக்கும்போது ப்ராசஸ் பண்ணும்போதே நான் நினச்சேன், இவர் என்னவோ திடீர்னு 700 பேர் சேருவாங்கன்னு சொல்கிறாரு, என்னடா இவ்வளோ ஸ்கூல்ஸ் இருக்கே வருமானட்டு. ஆனால் ரியலி எனக்கு ரொம்ப அஸ்டானிஷிங்காகவும் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாகவும் இருக்குது. கிட்டத்தட்ட இயர்ஸ் ஆல்ரெடி கிராஸ்ட் 600 அட்மிஷன்ஸ்ங்கிறது. செகண்ட் வந்து இங்கே இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னாக்க உலகத்தரமாக இந்த கல்விங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா முன்னாடி வந்து நம்ம இந்தியாவுக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்தாங்க, தமிழ்காரன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க, இப்போ அப்படி கிடையாது. நம்ம பசங்களை வெளிநாட்டுக்கு போகிறது, இப்போ வெளிநாட்டுக்கு போகிறது ரொம்ப ஒரு காமனான விஷயம், பஸ் பிடிச்சி போகிற மாதிரி காலையில் இறங்கி மத்தியானம் போய் இறங்கிடலாம். அதனால் அப்படி ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டான ஒரு ஸ்கூலை இந்த காஞ்சிபுரத்தில் எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினச்சேன். மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் வந்து ரியலி இஸ் ஹைலி அப்ரிஷியபிள். அதனால் நம்ம வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிய சந்தர்ப்பத்தை நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அதனால் ரொம்ப அவர் ரொம்ப ஈஸிலி அப்ரோச்சபிள் பர்சன், பாக்கி பேர் மாதிரி பெரிய அந்த பந்தாளம் பண்ணிட்டு இருக்க மாட்டார். உங்களுக்கு ஏதாச்சும் தேவைன்னாக்கா நீங்கள் ஈஸியாக அவர் அப்ரோச் பண்ணி உங்களோட குறைகளாக தான் சொல்லி அப்போதைக்கு போய் சரி பண்ணிக்கோங்க. இப்படி அன்ஷூர் உங்கள் குழந்தைக்கு நல்ல எஜுகேஷன் கிடைக்கிதாங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்க வேண்டியது ஒவ்வொரு பெற்றோரோட கடமை. நான் ஐ விஷ் யூ ஆல் தி பெஸ்ட். உங்கள் குழந்தைகளுக்கு எங்களோட மனமார்ந்த ஆசீர்வாதங்கள். தேங்க்யூ. தேங்க்யூ சார். தற்பொழுது திரு நடராஜ சாஸ்திரி அவர்கள் நம்முடன் ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வார். ஸ்ரீ மாத்ரே நமஹ. நம்ம காஞ்சிபுரத்தில் பெரிய பாரம்பரியமான ஊர், கல்விக்கு கரையில்லா காஞ்சின்னு பேர். அந்த காஞ்சிபுரம் வந்து இந்தியாவிலே ரெண்டு யூனிவர்சிட்டி அந்த காலத்தில் இருந்தது, கிட்டத்தட்ட 5000 வருஷத்துக்கு முன்னால் நாலந்தாள் ஒன்று, அப்புறம் நம்ம காஞ்சிபுரத்தில் ஒன்று. இப்போ இவெல்லாம் ஸ்கூலில் இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, பாடசாலைன்னு பேர். இந்த பாடசாலையில் தான் மற்ற ஸ்கூலில் என்னென்னா இங்கிலீஷு, மேத்ஸு, சயின்ஸு, சோஷியல் கற்றுக் கொடுப்பாங்க. பட் பாடசாலையில் அந்த குழந்தைய ஒரு முழுமையான மனிதனாக ஆக்கக்கூடிய படிப்பு கொடுக்கறது தான் பாடசாலைன்னு. இந்த ஸ்கூலை பற்றி எனக்கு நண்பர் ராதாகிருஷ்ணன் சொன்னார், ஊருக்கு வெளியே இருக்குது, ரொம்ப டிஸ்டன்ஸு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் என்ன இருக்குதுன்னு கூட தெரியாது, என்ன எஜுகேஷன் தெரியாது, நேம் பில்லாபாங்குன்னு. காஞ்சிபுரத்தில் 195 பேருக்கு பில்லாபாங்குன்னா என்னன்னு கூட தெரியாது. ஆனாலும் அந்த ஸ்கூலில் முதல் வருஷமே கிட்டத்தட்ட 630 பேர் சேர்ந்துருக்காருன்னா ராதாகிருஷ்ணன் மாத்திரம் இல்லை, இந்த எஜுகேஷனுடைய குவாலிட்டி அது என்னன்னா ஒரு முழுமையான ஸ்டூடெண்ட்டாக கொண்டு போகிறது. அவனுடைய வெறும் படிப்பு புஸ்தக படிப்பு மாத்திரம் இல்லை, எல்லா டேலண்ட்டும் இந்த ஸ்கூலில் வந்து. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பாட்டு கிளாஸ் தனியாக சேர்க்கணும், டென்னிஸ் கிளாஸு, ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் சேர்த்தோன்னா பாதி சம்பளம் அங்கே போயிடும் வெளியிலலாம் சேர்த்து. ஆனால் இந்த ஸ்கூலில் ஆல்மோஸ்ட் எல்லாமே கற்றுக்கிட்டோம். அவன் வெளியே வரும்போது ஒழுக்கம் முக்கியம். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தெய்வம், மகேஸ்வரா, குரு சாக்ஷா பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹான்ற குருவுக்கு அவ்வளோ முக்கியமாக கொடுத்துருக்கான். அந்த குரு வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு கிளாஸ் பார்த்தோன்னா நீங்கள் போனால் 50 பேர், 40 பேர், 60 பேர் இருப்பான். ஆனால் இந்த ஸ்கூலில் மினிமம் மீன் மேக்ஸிமமாக 25 பேர் ஒரு ஸ்டூடெண்ட்டு ஒரு டீச்சர் இருப்பாள் அந்த இதுக்கு. அதேமாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு பிரிகேஜிக்கெலாம் ரெண்டு டீச்சர் கொடுப்பாள். இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துலேயும் பார்த்து பார்த்து இந்த ஸ்கூலை பண்ணியிருக்கா. அது மாத்திரம் இந்த மேடம் இதான் ஸ்கூல் ஆரம்பித்த வந்து 1993 ஐ திங்க், அவங்க 1999 பாம்பேயில் ஆரம்பிச்சிருக்கா. அதுக்கு ஐடியா கொடுத்தது அப்பா. எப்போதுமே முதல் குருவே தாயாக கிடையாது, அப்பா தான் முதல் குரு. அதனால் அவன் அப்பா சொல்லியதான் அந்த ஸ்கூலில் ஆரம்பிச்சுட்டு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்கா. முழுக்க முழுக்க நம்ம கல்ச்சர் ஓரியன்டர். இப்போ இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் சொல்ல, இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் சிலபஸே நம்முடைய பாடசாலையிலேருந்து தான் போயிருக்கு. அந்த காலத்து குருகுலம் எப்படி இருந்ததோ, படிப்போட வேல்யூ எல்லாமே முக்கியம். படிப்புன்னா வெறும் பாடம் இல்லை, பெரியவங்களை மதிக்கிறது, ஏதாவது ஒரு கிரைசிஸ் இருந்ததுன்னா உடனே என்ன டிசிஷன் எடுக்கிறது எல்லாமே கற்றுக் கொடுத்து பாடசாலைன்னு அந்த காலத்து சிஸ்டம்.
அந்த சிஸ்டத்தை தான் இப்போ இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்க. அது பேக் டு காஞ்சிபுரம் இப்போ எங்கள் காஞ்சிபுரத்தில் வந்துருக்கு. அதுவும் நம்ம ஊரில் வந்தது அன்றைக்கி கண்டிப்பாக அடுத்த வருஷத்துலேருந்து ஸ்கூலில் சீட்டு கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிளானாக இருக்குது, அருமையான இடமா இருக்குது. நீங்கள் எல்லோரும் அம்பாவுடைய கடாட்சத்தில் குழந்தைங்கள் நல்லா மேலே மேலே நல்லா வரணும். இந்த எஜுகேஷன் மாத்திரம் இல்லை, அங்கே ஒரு நல்ல ஒரு இந்திய குடிமகனாக வரத்துக்கும் அம்மா அனுகிரகம் பண்ணுறதா கேட்டுட்டு பிரார்த்தனை பண்ணி முடிச்சுக்கலாம். நன்றி. Thank you, sir, for your valuable words. Next, we humbly request Mr. Ramesh to address the gathering.